வந்து ஃபஸ்ட்டு நம்ம தேவையான காம்பனன்ட்ஸ் வந்து ஒரு சால்ட்ரிங் அயனு, இந்த சால்ட்ரிங் அயனு, அதுக்கப்புறமா லெட்டுன்னு எடுத்துன்னா டீசால்ட்ரிங் பண்ணிட்டு மறுபடியும் சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு. சரி, சால்ட்ரிங் வந்து நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே சொல்லிட்டு சார்ஜ் இது போட்டு வச்சுருங்க, ஆன் பண்ணி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு டீசால்ட்ரிங் பண்ணுறதுக்கு அது ஃபஸ்ட்டு அது மேலே நல்லா வைங்க. நல்லா வச்சுட்டு அப்படி பண்ணிங்கன்னா அது தானாக போயிடும். இதையும் அப்படியே பண்ணுங்கள். அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அது கரெக்டாக போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா ஃபஸ்ட்டு பண்ணுறேங்க. இந்த மாதிரி பண்ணிட்ட பிறகு நல்லா வைங்க. நல்லா வச்சிட்ட பிறகு இருங்க நல்லா வெடிச்சிட்ட பிறகு அதை இல்லைங்க, அந்த ஒரு பக்கம் மட்டும் சூடாக இருக்கா பார்த்து. நம்ம லாக்டவுனில் இருக்கிற வாசி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை எடுத்தாச்சு. வந்துச்சு பாருங்கள். வந்துச்சு பாருங்கள். சரி, இப்போ சால்ட்ரிங் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சால்ட்ரிங் அடிக்கிற வயரை வந்து நல்லா அந்த லெட்டு போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. இது பண்ணிட்ட பிறகு அது ஸ்ட்ரைட்டாக இல்லைன்னா அதுக்கப்புறமா லெட்டு அப்ளை இது பண்ணிக்கோங்க. அது மேலே லைட்டாக இப்படி பண்ணிங்கனாவே ஒட்டிக்கும். அது ஒட்டிச்சு பாருங்கள். வரல, அதை லைட்டாக விட்டுருங்க. இதை வருது பாருங்கள், ஃபுல்லாக வருது. இதை பிடிங்க. இப்போ இன்னொரு ஒயர் வந்து அதே மாதிரி ஃபஸ்ட்டு இது நிறைய பேர் ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ண கற்றுக்குங்க. அதுக்கப்புறமா இந்த லெட்டு நார்மல் ப்ரொபோஷனல் மட்டும்தான் லெட்டு வச்சு சால்ட்ரிங் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தருவாங்க. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இது கேட்கலாம். அது ஏற்கனவே டீசால்ட்ரிங் பண்ணிட்டு வச்சுருந்தா கரெக்டாக ஒட்டியிருக்கேன். அது இதாகுது. இருங்க கரெக்டாக ஒட்டலை. கரெக்ட் ஆகிடுச்சா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சால்ட்ரிங்கு. அந்த செட்டப் பாருங்கள், நானே பண்ணது. இதில் தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். அந்த மேக்னெட் ரொம்ப ஸ்ட்ராங் பவர்ஃபுல்லு. ஸோ இப்படி வச்சாலும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுப்பேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.